வெல்கம் டு பிரவீனாஸ் ஹோம் கிச்சன். இன்னைக்கு நம்ம வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் நான் வந்து ஒன்றரை உலக்கு அரிசியும் அரை உலக்கு பாசிப்பருப்பும் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எப்பயும் சாதாரணமாக 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். வெண்பொங்கல் வந்து நல்லா கொலைய வரணும் அப்படின்றதுக்காக நான் 6 டம்ளர் தண்ணி ஊற்றி காய வச்சு வச்சிருக்கேன். இப்போ தண்ணி இப்போ காஞ்சிருச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்க அரிசியும் பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு, இந்த 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருங்க. மேலாப்புல ஊற்றிட்டு மூடி போட்டுடலாம். வெயிட் போட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டுருங்க. தண்ணி நிறையா வச்சுருங்கன்னா சாதம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இது 3 விசில் வந்துருச்சு. அடுப்புலேருந்து நான் இறக்கி வச்சிருக்கேன். ஸ்டீம் அடங்கட்டும். இப்போ நம்ம பொங்கல் தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து 1 ஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, பெருங்காயம், நெய், கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில், முந்திரி பருப்பு, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி. அப்புறம் கொஞ்சமா எண்ணெய், சீரகம், மிளகு, இது 2 பொரியணும். ஃபர்ஸ்ட் சீரகம் மிளகும் பாதி பொரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சு நம்ம முந்திரி பருப்பை சேர்க்கலாம். ஃபர்ஸ்டே எதுனா முந்திரி பருப்பு கரைஞ்சிரும். பெருங்காயம், மிளகு சீரகம்லாம் பொரிஞ்சு முந்திரி பருப்பு கலர் மாறிச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெண்பொங்கல் தாளிச்சாச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி தாளிச்சதை நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். பொங்கல் நல்லா குழம்பு சேர்த்துருக்கு பாருங்க. மசிச்சு விட்டுட்டு அப்புறமா நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். தாளிச்சதை சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.